என்ன டிவிக்கு தற்கொலை பாய்ஸ், உங்கள் அலும்பு தாங்க முடியலடா. பொதுக்கூட்டம்னாலே சாமி மாதிரி போய் பல பேரை கொண்டுடுறீங்க, கரண்ட் பிடிச்சி இழுக்கிறீங்க, மரத்துக்கு மரம் தாவறீங்க, போலீஸ்கார் கையை கடிக்கிறீங்க. இது பத்தாதுன்னு இடையில நடக்க போகிற பொதுக்கூட்டத்துக்கு எவனோ ஒருத்தன் துப்பாக்கி எடுத்துகிட்டு வந்திருக்கான். நியூஸ்லாம் தான் பிரபலம். போலீஸ்கார் பிடிச்சிட்டாங்க, சிறப்பான சன்மானம் பெறப்பட இருக்கிறது. எனிவே, உங்கள் கட்சியை எதிர்க்க வெளியிலாம் தேவையே இல்லைடா. நீங்கள் என்னமோ அவ்வளோ பேரை எதிர்க்கிறீங்க, தேவையே இல்லை. ஒருத்தருக்கு நீங்களே இந்த மாதிரி குரங்குத்தனம் பண்ணி சீக்கிரம் அழிஞ்சிருவீங்க. அழிகிறதுக்கு வாழ்த்துக்கள். முன்னெல்லாம் அரசியல்னா என்ன, அரசியல்வாதிகள்னால் எப்படிப்பட்ட தலைவர்களாக இருந்தாங்க. உறுப்பினர் அட்டையை கொடுக்கறதுக்கு அட்டை மாதிரி வந்து ஸ்டில்லை கொடுத்துட்ருக்காங்க. அம்பேத்கர் ஃபோட்டோவுக்கு மாலை போகிற மாதிரி ஏஹெச் வச்சு ஃபோட்டோ எடுத்து உங்கள் அலு பண்ணுற அலும்பு இதை விட இருக்குது. அது சரி, தலைவன் தற்கொலைனா சுற்றி இருக்கிறதெல்லாம் அறிவாளியாவாக இருக்க போகுது. வாழ்த்துக்கள்.